என்னடா வேலைய பாத்துட்டு போடா. இனிமேல் இப்பெல்லாம் பண்ணாரா, நான் சொல்றது கேளுடா சரியா. செய்யாத பாவம் எல்லாம் சேர்த்து வைக்க, இல்லாத தப்பு எல்லாம் பண்ணி பார்த்த. நீங்க ஏதாவது பேசி சரி பண்ணி விடுங்க. மன்னிச்சிருங்க ஐயா, நீங்களே பார்த்து பிரச்சனையை முடிச்சு விட்டுருங்க ஐயா. வரப்ப வயக்காலாம் மாத்துங்களே. என்னண்ணா வயக்காடுக்கு தண்ணி தேவைடா, வாய்க்கா தேவையில்ல. இப்ப வெட்டி பாருங்களா வாய்க்காவை. ஐயா உங்களுக்கு இந்த ஊர் நல்ல மரியாதை இருக்குங்க ஐயா. உங்களை பார்த்தாலே எல்லாம் கையெடுத்து கும்பிட்றாங்க ஐயா. இது எப்படிங்க அவங்களால முடியுது ஐயா? இன்னைக்கு அருமையாக தீர்ப்பு சொன்னீங்க ஐயா. உங்களை அதை மட்டும்தான் அந்த மாதிரி கல்ல முடியும் ஐயா. வேணா உங்க முன்னாடி குடிப்பா. சரிங்க ஆசைப்படி. ஏய் நாட்டம்யா, இறங்குறாங்க.
யோ நாட்டாமா, மீசை எங்கே இருக்குது? ஓ இங்கே தான் இருக்குதா? மீசை வச்சுருந்தா நீ எல்லாம் நாட்டாமையா? ஆ ஊரெல்லாம் அவனை பார்த்தா பயப்படணும், கையெடுத்து கும்பிடணும், ஐயான்னு கூப்பிடணும். நீ எல்லாம் பெரிய மனுஷனா சொல்லு, நீ எல்லாம் பெரிய மனுஷனா? நீ சொன்னதெல்லாம் ஒரு தீர்ப்பா? இதெல்லாம் பிரச்சனை எப்படா நம்புகிறாங்க? அப்படியா நாட்டாம நீ சொன்னதெல்லாம் ஒரு தீர்ப்பா? அதில் பரவாயில்ல, அது என்ன திருப்பி சொல்லிட்டு கம்பீரமாக நடந்து வர வர சொல்லு, நீ நாட்டாமையா சொல்லு, நீ நாட்டாமையா? குடியா? ம் பரவாயில்ல கொஞ்சமாக குடி. ம் ஓ பெரிய மனுஷன் கெத்து காட்டுற. அதானே நீ எல்லாருக்கும் எந்த ஊர் விட்ட மாட்டேன்டா. ஊரில் இருக்கிற பாதி நிலம் ஒன்று தான், அதனால தான் கெத்தாக நடந்து வர. நடந்து வா நடந்து வா. இது நடது ஆண்டு குடித்த மருந்து பயிர் மாதிரி கிடக்குது, நான் ஒன்று தான் போடுறது. நியாயமாக பார்த்தா நீ தான் மருந்து குடிச்சு வச்சுருக்கணும். குடிச்சிருச்சியா? குடிச்சிரு. நீ எல்லாம் இருக்க வரைக்கும் இந்த ஊர் எப்படா உருப்பிடும்? நீங்கள்லாம் பரம்பரை பரம்பரையாக நாட்டாம. இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிற மரியாதை இல்லடா, உங்கள் பணத்தை கிடைக்கிற மரியாதை. இருந்தால் அதுதான் உனக்கு யஜமானன். வாழ்வின் அர்த்தம் புரிந்துவிடு, வாழ்க்கையை வாரி குடித்துவிடு. ஒருவன் ஒருவன் முதலாளி.